உங்க வீட்லயும் வயசானவங்க இப்படிதான் கஷ்டப்படுறாங்க போல. எழுந்திருச்சு நடக்க கூட முடியாத அளவுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டேன், அவங்க நிலைமை மாறவே மாட்டேங்குன்னு சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு ஒரு பிசியோவை வர வைங்க. நெக் பெயினோ, நீ பெயினோ, பேக் பெயினோ, இல்ல சயாட்டிகா பெயினோ, சர்ஜரிக்கு அப்புறமா வர்ற பெயினோ எதுவா இருந்தாலும் பிசியோதெரபி ரீஹாபிலிட்டேஷன் மூலமா சரி பண்ண முடியும். இந்த விஷயம் இப்பதான் உங்களுக்கு தெரியும்னா இந்த ஐடியா ஒரு ஃபாலோ பண்ணலாமே. உங்க வீட்லயும் இருக்கிற பெரியவங்க எந்த மாதிரி பெயின் அனுபவிக்கிறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். வீடியோவை சேவ் பண்ணிட்டு இந்த பேஜை மிஸ் பண்ணாம இருக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you.